ஹெல்த்தியான அன்அடல்ட்ரேட்டட் அண்ட் ரா A2 மில்க், அதாவது நாட்டு மாட்டு பாலை நம்ம வீட்டுக்கு டெய்லி கரெக்ட் டைம்க்கு டெலிவர் பண்றவங்க தான் ரிச்சி ஃபார்ம்ஸ். 1 லிட்டர் அண்ட் 500 ml இவங்க டெலிவர் பண்ற இந்த A2 மில்கை எல்டர் பீப்புள், பிரெக்னென்ட் விமன் அண்ட் தாய்ப்பால்ல இருந்து மாற குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலான்னு சொன்னாங்க. ஆல்சோ இவங்க ஃபார்ம்ல இருந்து டைரக்டா ப்ரொக்யூர் பண்ணி 6 ஹவர்ஸ்லேயே நம்மளுக்கு டெலிவர் பண்றனால வாங்கின உடனே மில்கை காய்ச்சி வச்சிடணும்னு சொன்னாங்க. ஒரிஜினல் நாட்டு மாட்டு பால் இந்த மாதிரி எல்லோ கலர்ல தாங்க ஆடக்கட்டும். பாலோட டேஸ்ட் அண்ட் ஸ்மெல்லே உங்களுக்கு நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியுங்க. ஆல்சோ இவங்க கிட்டயே A1 மில்க் அண்ட் சுத்தமான பால்ல பண்ற A2 கீயும் அவைலபிளா இருக்கு. இவங்களோட மில்க்லயே அந்த கீ பண்றனால A2 கீயோட வாசனையே சும்மா சூப்பரா இருந்துச்சுங்க. கரெக்டா பொங்கல் அன்னைக்கே வாங்கினால மணலான அந்த நெய்யை ஊத்தி அவங்களோட பாலையே வச்சு சூப்பரான ஒரு சக்கரை பொங்கலை ரெடி பண்ணிட்டோம். சாப்பிடவே சும்மா வேற லெவல் டேஸ்ட்ல இருந்துச்சு. அண்ட் மெயினா இவங்க FSSAI சர்டிஃபைட் அண்ட் 2023ல பெஸ்ட் மில்க் இன் கோயம்புத்தூர் அவார்டும் வாங்கியிருக்காங்க. அப்ப நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட மில்க் ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிடுங்க. டாடா.